ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். ட்ரை காஃப், வறட்டு இருமல் இருக்கு, நெஞ்சிலேயே சளி இருந்து வெளியில வரல, ரொம்ப நைட் தூங்கும் போது ரொம்ப தொந்தரவா இருக்கு அப்படின்றவங்களுக்கு எளிமையான ஒரு மருத்துவ குறிப்பு என்னன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. சின்ன வெங்காயத்தை கொஞ்சமா தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இந்த சாறு மட்டும் ஒரு வெள்ளை துணியில வச்சு சாறை தனியா பிழிஞ்சு எடுத்துட்டு இதுல வெல்லம் சேர்த்து பாகு மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இதை ஒரு நாளைக்கு 3 வேளை 5 ml அளவுக்கு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ட்ரை காஃப், வறட்டு இருமல், நெஞ்சில் ரொம்ப நாளாக சளி இருக்குது அப்படின்றவங்க, வீசிங், ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறந்தது. ஏன்னா சின்ன வெங்காயத்தில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நன்றி.